பயமா இருக்கு, காட்டுக்குள்ள பாம்பு கீம்பு இருக்கான்னு சொல்லிட்டு. நான் ஒருத்தந்தான் இருக்கிறேன், உள்ள யாரும் இல்லை என் கூட வரத்து கூட. அஞ்சு கிலோமீட்டர் காட்டுக்குள்ள நடவழி பாதை, வாட்டர்ஃபால் இருக்கிற இடம் அண்டு மூங்கில் காடு. என் பின்னாடி இருக்கிறது மூங்கில் காடு, மர்மமான இடம். ஸோ காட்டுக்குள்ளே போகிறது அவ்வளோ ஈஸி கிடையாது. உள்ளே போனதான் தெரியும். மலை மேலே ஏறி இறங்கணும், மண் ரோடு, வழுக்கும் பாதை. ஒரு மலை ஏறி இறங்கி காட்டுக்குள்ளே நடந்து மூங்கில் காடையும் தாண்டணும், வாட்டர்ஃபால் தண்ணி வர இடத்துலையும் தாண்டி இன்னொரு மலை ஏறினாதான் உள்ளே இருக்கிற சுவாமியை பார்க்கறதுக்கு. வந்துட்டேங்க, காட்டுக்குள்ளெல்லாம் நடந்து உள்ளே வந்தாச்சு, வர வேண்டிய இடத்துல வந்துட்டோம். ஸோ இதுதான் சஹஸ்ரலிங்கம் சொல்கிற கோவில். உள்ளே போய் பார்க்கணும் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ செகண்ட் அட்வென்ச்சருங்க, மறுபடியும் வேறு வழியில் போகணும் காட்டுக்குள்ளே. பார்த்தீங்களா ரோடு. ஸோ இப்போ தான் இன்னொரு காடு போகிறோம். ஒத்த வழி பாதைங்க, பாதையெல்லாம் இல்லை இங்கே. மேக்ஸிமம் ஷூ போட்டு வர்றதுக்கு கம்மி பண்ணுங்க, ரிமூவபிள் ஷூ வந்தால் ஈஸி. ஏன்னா காட்டுக்குள்ளே போகும்போது அப்பப்போ கழட்ட வேண்டியதாக இருக்குது. தண்ணிக்குள்ளே இறங்கி நடக்கும்போது அப்பப்போ ஷூவெல்லாம் கழட்டணும். ரெண்டாவது, பாதையில் போகும்போது நம்ம ஷூ போட்டுக்கணும், செருப்பு போட்டுக்கணும். செருப்பு இருந்தால் நல்லது, சாண்டல் போட்டுக்கணும் இன்னும் நல்லது. நான் ஒன்றும் சும்மா சொல்லலை, உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் பொய் சொல்கிறேன்னா உண்மை சொல்கிறேன்னான்ட்டு. நம்மளுக்கு இது ரொம்ப அட்வென்ச்சர் கொடுக்குற இடம் தான். ரொம்ப தூரம் செலவு பண்ணி போகிறதோட பக்கத்தில் கிட்டத்தட்ட காலாசில் இருக்கிற 50% கூட யாருக்கும் தெரியாதுங்க இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு. நானே கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டேன். எல்லார்கிட்டையும் சரௌண்டிங் பண்ணி மலையில் எப்படி போகலாம் எது போகலான்னு சொல்லிட்டு ரொம்ப ரிசர்ச் பண்ணேன். ஸோ ரிசர்ச் பண்ண பிறகு தான் நான் இங்கே வரும்போது கண்டிப்பாக இந்த ஏரியா போகணும்னு சொல்லிட்டு ஃபிக்ஸ் ஆகி வந்தேன். பாருங்கள், நான் ஒருத்தந்தான் இருக்கிறேன், உள்ள யாரும் இல்லை என் கூட வரத்து கூட. தனியாக வந்திருக்கிறேன். நீங்கள் அந்த மாதிரி பண்ணாதீங்க, தனியாக வர்றது. ஃபேமிலியோடு வரலாம், லேடிஸ் கூட ஃபேமிலியோடு வர்றது பாருங்கள், ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து வர மாதிரி பாருங்கள். ஸோ நல்லாயிருக்கும். குழந்தைங்களை கூட்டின்னு வரும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக கூட்டின்னு வாங்க. ஏன்னா காட்டுக்குள்ளே நம்ம வரும்போது குழந்தைங்கக்கிட்ட இந்த காட்டுக்குள்ளே இருக்கிற மிருகங்கள்லாம் இருக்கும். அண்டு குரங்கு நிறையா இருக்குது.
ஸோ குரங்குங்கிட்ட நம்ம சேஃபாக இருக்கிறதுக்கு மெயின் இம்பார்ட்டண்ட் பசங்க தான். ஸோ பசங்களை கூட்டிட்டு வரும்போது உங்கள் கூடயே இருக்கிற மாதிரி பார்த்துங்க. பார்த்தீங்களா எப்படி இருக்கு? அருமையான இடம் தானே நான் வந்தது. இதுக்குள்ளே தான் போகணும். இது ஒரு வழி இருக்குது, இது ஒரு வழி இருக்குது. ஸோ நான் சாய்ஸ் பண்ணது இந்த வழி தான். ஏன்னா உக்காந்தெல்லாம் போக முடியாது என்னால். இங்கே ஒரு வாட்டர் சத்தம் கேட்குது. ஸோ என்ன இருக்குன்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு போகிறேன். சவுண்டை பார்த்தீங்களா? தண்ணியோட சத்தம் கேட்டாவே மனெல்லாம் துடிக்குது, இறங்கி குளிக்கலாமான்னு சொல்லிட்டு. இந்த வழியாக தாங்க இதுக்கு முன்னாடி நடந்து வரும்போது தண்ணியில் வந்தேன் பார்த்தீங்களா? இது இன்னும் மேலேருந்து வருது. அட்வென்ச்சர் பண்ணவங்கெல்லாம் இங்கே சம்மர் கேட்கலாம் அழுக்கு தண்ணியாக இதுன்ட்டு. இங்கே வர தண்ணி எங்கேருந்து வருதுன்னு பாருங்கள். வரதுக்கு வழியே இல்லை, பட் தண்ணி நம்மளுக்கு அங்கேருந்து வந்துன்னு இருக்கு. வாங்க கிட்ட போய் பார்க்கலாம். பாருங்க தண்ணி. நினைக்கலாம் இவன் எங்கேயோ சின்னதாக காடை காட்டிட்டு காட்டுக்குள்ளே நினைக்கலாம். பட் இது சின்ன காடு ஒன்றும் இல்லைங்க. ஏன்னா தண்ணி வர்றது அவ்வளோ ஈஸியாக கிடையாது. நம்மளுக்கு காட்டுக்குள்ளெல்லாம் தண்ணி வருது. பெரிய காடாக இருந்தால் தான் தண்ணியெல்லாம் வரும். இங்கே ஒரு சிவலிங்கம் இருக்கும். இது சுயம்பு மலையிலே வந்துருக்கு. ஸோ அந்த காலத்துலேருந்து இருக்கிறதுங்க. கடவுளை பார்க்கறது மட்டும் வரல. ஸோ காட்டில் நம்ம என்ஜாய்மெண்ட் எப்படி பண்ணலாம் அந்த ஒரு துணியோடு வந்தேன். ஸோ தண்ணி இருக்குன்னு நினச்சி எக்ஸ்பெக்ட் பண்ணி தான் வந்தேன். தண்ணியெல்லாம் சுத்தமாக இருக்குது. கொஞ்சம் காஞ்ச பிறகு தான் தண்ணியோட அழுக்கு கலர் மாறும். ஸோ ரீசெண்டாக மழை பெஞ்சதுனால தண்ணியெல்லாம் நல்லா இருக்குது. ஸோ நான் ஒண்டியாக தான் வந்தேன். பயமாக இருக்குது, காட்டுக்குள்ளே பாம்பு கீம்பு இருக்கான்னு சொல்லிட்டு. தெரியாது எது என்ன இருக்குன்னு தெரியாது. பயமாக வந்து நினைக்கிறேன். இந்தாங்க தண்ணி குளிக்கிறதுக்கு எவ்வளோ சுத்தமாக இருக்குது பார்த்தீங்களா? கிட்டத்தட்ட ஒரு 3 அடி இருக்குங்க தண்ணி உள்ள ஆழம். நம்மளுக்கு அவ்வளோ கிளியராக தெரியுது பார்த்தீங்களா? உள்ள கல்லுங்களைங்க டேம் மாதிரி கட்டி வச்சுக்கிறாங்க குளிக்கிறதுக்கு. சின்னதாக அணை கட்டிக்கிறாங்க பாருங்க. ₹1 நாணயம் கீழே போட்டால், காயின் போட்டால் கீழே உள்ளே போகிறதோட லாஸ்ட் வரைக்கும் தெரியும். செம்ம அட்வென்ச்சர் ஏரியா. ஸோ கிளம்புறான்னு நினச்சிட்டேன். கிளம்பலாம், லேட் ஆகுது.
கால் எடா கூட முடியாது வச்சுற அதை வச்சு మాట్లాడే దాంట్లో కూడా ఉన్నాయి టాలెంట్ ஆமாம் மாதிரி சின்ன பூச்சி உங்களுக்கு பார்க்குறதுக்கு ஆமாம் மாதிரி தெரியும். இப்போ கிளம்புறோங்க நாங்கள். ஸோ வந்தோம், மலை மேலே ஏறினேன், இறங்கி மறுபடியும் இன்னொரு மலை ஏறினேன். சுவாமியை தரிசனம் பண்ணி ஆயிடுச்சு. பட்டு உங்களுக்கு எல்லாம் பிடிச்ச மாதிரி இங்கே என்ன இருக்குன்னா, பிடிக்கும் காடில் வரலாம், தண்ணி இருக்குது, வாட்டர்ஃபால் இருக்குது, குளிக்கிறதுக்கு குளிக்கலாம், கேம்ப் போடுறவங்க கேம்ப் போடலாம். ஸோ அட்வென்ச்சர் நிறையா இருக்குது. அட்வென்ச்சர் முடிஞ்சது ஃப்ரெண்ட். ஸோ கிளம்புறத பிளான் பண்ணிட்டேன். போய் ரூம் போய் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு பிறகு சாயங்காலம் நைட் வந்து ஜாத்திரை நடக்குது இந்த ஊரில். அதான் உங்களுக்கு சொன்னேன்ல. ஸோ ஏடு கங்கம்மா ஜாத்திரை ஒன்று நடக்குது, அது வீடியோ எடுக்கணும். அது எப்படி நடக்குதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஸோ ஈவினிங்
ஜாத்திரையில் உங்களுக்கு எடுக்கிற வீடியோவில் சவுண்டு கேட்காது. ஏன்னா நான் பேசுகிறது எந்த சவுண்டும் கேட்காது. ஸோ வெறும் லைவாக உங்களுக்கு வீடியோ வைக்கிறேன். ஸோ அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணி பாருங்கள். இப்போ கிளம்புறதா டிசைட் பண்ணிவிட்டு இறங்கிருக்கேன். வெளியே வந்துட்டேன். ஆல்மோஸ்ட்டு இறங்குற மலை மேலே இருக்கிறோம். இன்னும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் மை வீடியோ. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப். வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஏன்னா எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் கொஞ்சம் மோட்டிவேஷன் கிடைக்கும். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் எனக்கு எப்பவும் தேவை. நீங்கள் இல்லைன்னா இந்த வீடியோ சேனல் இல்லை. ஸோ நான் ஒருத்தனை செய்கிறது இல்லை. இந்த வீடியோ நீங்கள்லாம் சேர்ந்து உருவாக்கின சேனல் இது. உங்கள் சப்போர்ட் எனக்கு எப்பவும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு ரெக்வஸ்டபிள் இருக்கிறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் மை வீடியோ. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணுங்கள். அதிகமாக பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். எதுனா வீடியோ எனக்கு இந்த மாதிரி எடுக்கணும், உங்களோட சொல்யூஷனுக்கு கிடைக்கணும்னா எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வேறு எதனா இடத்துல போனால் கூட சொல்லுங்கள். அந்த மாதிரி இடத்துக்கு கூட நான் போயிட்டு வரேன். ஸோ உங்கள் கமெண்ட்ஸில் தான் எனக்கு மோட்டிவேஷன் நிறையா இருக்குது.